சிம்பிள் அண்ட் ஈஸியாக என்னோடய ஸ்டைலில் உருண்டை குழம்பு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக துருவின இஞ்சி, 2-3 பூண்டு பல், ஊற வச்சு எடுத்த கடலைப்பருப்பு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம குறைன்னு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு தூள், நறுக்கிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி நம்ம இதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி உருண்டையாக பிடிச்சி இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் குழிக்கரண்டி எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் வடவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். வடவை பொரிஞ்சதும் 50 கிராம் சின்ன வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கினோடனே 2 தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் வதக்கிக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம், தக்காளி எல்லாமே. இதுக்கு காரத்துக்கு நான் குழம்பு தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். அதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கின பிறகு நான் லெமன் சைஸ் புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணியாக, ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும் புளி. அதையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை 1 by 1 நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி மூடி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதி விடலாம். நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடியாக ஸ்டேஜில் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப ஸ்லோவாக நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணி சுட்டு சுட்டு சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் இட்லி, தோசை கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹாப்பி குக்கிங்.